ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு தமிழ் அண்ட் பவுல்ட்ரி ஃபார்ம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஃபார்மில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கக்கூடிய மணிலா வாத்து. ஆல்ரெடி இந்த பர்ச்சேசிங் விலாக் ஒன்று போட்டிருப்பேன். நம்ம ஃபார்மை ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்மாக மாற்றலாம், ஸோ வாத்து வாங்கி விடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்துச்சு. நாமக்கல் மாவட்டம் பேலுக்குறிச்சியில் மிஸ்டர் ராஜேந்திரன் அப்படின்றவர் ரொம்ப வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா ரகமான வாத்துகள் வளர்த்துட்ருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு நல்ல லைனேஜில் மணிலா வாத்துகள் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ணி ஒரு சேவல் வாத்து 3 பெட்டை வாத்து ஃபஸ்ட்டு ட்ரையல் பண்ணி ப்ரீட் பண்ணி மணிலாவோட மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஜஸ்ட் ஒரு 4 வாத்துகள் மட்டும் இப்போ என்னுடைய ஃபார்மில் வாங்கி விட்டுருக்கேன். ஸோ அந்த வாத்துக்களை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியூர் ஒயிட்டில் இருக்கிறது ஃபீமேலுங்க. இது ஃபீமேல். இது அந்த கண்ணில் மட்டும் தான் அந்த மணிலாவுக்கான மார்க்கிங் இருக்கும். பேலன்ஸ் ஃபுல்லாகவே பியூர் ஒயிட் கலரில் தான் இருக்கும். அடுத்து இங்கே இருக்கக்கூடிய ப்ரௌன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா சேவல் வாத்து, பின்னாடி நிற்கக்கூடிய பிளாக் கலர் பெட்டை, அடுத்து இருக்கிறதும் பெட்டை தான். ஸோ கலர்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பியூர் ஒயிட் கலரில் ஒரு பெட்டை இருக்கும், அடுத்தது ஒயிட் கலர்லேயே பிளாக் மாஸ்கோட ஒரு பெட்டை இருக்கும், அடுத்து பிளாக் கலரில் ஒயிட் மாஸ்கோட ஒரு பெட்டை இருக்கும், அடுத்து ப்ரௌன் கலரில் ஒரு சேவல் வாத்து இருக்கும். ஸோ இந்த 4 வாத்துக்கள் தான் நம்ம வாங்கியிருக்கோம். எப்பயுமே வாத்து நீங்கள் அடல்ட்டாக ஒரு இடத்துல இருந்து வாங்குறீங்க அப்படின்ற போது அது புது இடத்துக்கு போய் அது முட்டையிடுறதுக்கு 1 மாதம் ஆகும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்முக்கு வந்து இப்போ மணிலா வாத்துக்கள் முட்டையிட ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஸோ முட்டையிடுறதுக்கான வாத்துக்கு இடவசதி நம்ம வந்து ரொம்ப கரெக்டாக ஏற்படுத்தி கொடுத்தோம்னா தான் பர்ஃபெக்டாக முட்டைகளை வந்து நம்ம எடுத்து வைக்க முடியும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன டேமேஜுகள் ஆகும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாத்து முட்டையிடுறதுக்குன்னு ஒரு இடம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். பட் வாத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் சௌகரியமாக இல்லை போல். இந்த ரூம்குள்ளே தான் வந்து டெய்லியும் முட்டையிடுது. அதுவும் இந்த ரூம்குள்ளே வந்து சிமெண்ட் ஃப்ளோரிங் அப்படின்றதுனால முட்டை வந்து விரிசல் விடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தோணுது. ஸோ இப்போ 4 நாள் ஆச்சு, 4 முட்டை இட்டுருக்கு. இந்த ரூம்குள்ளே தான் வந்து இட்டுட்டு இருக்குது. அது சிமெண்ட் ஃப்ளோரிங்கில் தான் இட்டுருக்கு. ஸோ அதுக்கு லைட் அடித்து நாங்கள் டெஸ்ட் பண்ண போகிறோம். அந்த கோழி முட்டைக்கெல்லாம் பார்ப்போம் இல்லையா, உள்ளே விரிசல் விட்டுருக்கா அப்படின்ட்டு. அந்த மாதிரி லைட் அடித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம வந்து என்ன மாதிரியான ஒரு இடவசதி சேவலுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஸோ இப்போ முன்னாடி வந்து இந்த கெனல் செட்டப் இருக்குது, பார்க்க முடியும். அதுக்குள்ளே இப்போ கோழி தான் இருக்குது, கோழி இன்குபேட்டர் மிஷின்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அதற்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு குளம் மாதிரியான ஒரு இடம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். இது ஃபுல் பண்ணாலே போதும், வாத்து நல்லா நீந்திட்டு மதிய டைமிங்லாம் நல்லா விளையாண்டுட்டு இருக்கும். இப்போ வந்து தண்ணீர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பட் தண்ணி வரும்போது ஃபுல்லாக எடுத்து விட்டோம் அப்படின்னா நல்லா நீந்திட்டு இருக்கும் இந்த இடத்துலையே. இதுவே போதுமான இடம் தான் வாத்துக்கு தண்ணீர் வசதி வந்து. இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாத்து முட்டையிடுறதுக்கோசரம் ஒரு இடம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். ஏன்னா நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இது பக்கத்தில் அந்த சிமெண்ட்லேயே தான் அப்படியே வாத்து 4மே படுத்துருக்கும். ஸோ காலையில் ஒரு 6 மணி வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா மணிலா வாத்து முட்டையிட ஆரம்பிச்சிருது நம்ம ஃபார்மில். ஸோ 6 மணிக்கு வந்து இந்த இதில் முட்டையிட்டுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு டயர் வைக்கோல் போட்டு இந்த மூலையில் வச்சுருந்தோம். இந்த மூளை வந்து ஓரளவுக்கு அடக்கமான ஒரு மூளை தான் ஃபார்ம்லேயே, அதனால் இந்த மூலையில் வச்சுருந்தோம். பட் இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா மணிலா வாத்து முட்டை இடலை. அது போய் அந்த 4வது ரூம், அந்த கதவை திறந்துருக்கு இல்லையா, அந்த ரூம்குள்ளே தான் போயிட்டு டெய்லியுமே முட்டை இட்டுருக்கு. ஸோ இப்போ அந்த முட்டையிட்ட எடுத்துகிட்டு வந்தோம்ல, அந்த முட்டையிலே ஃப்ளாஷ் அடிச்சு எந்த எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஸோ உள்ளே ஃபுல்லாக எந்த டேமேஜுமே கிடையாது. இது வந்து இன்றைக்கி விட்ட முட்டை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 3 நாளாக லைனாக விட்டுச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இன்னொரு முட்டை எடுத்து பார்க்கலாம். அதில் வந்து நல்லா டேமேஜ் விழுந்துருந்துச்சு. உள்ள கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விரிசல் கொஞ்சம் விழுந்துருந்துச்சு. ஸோ சிமெண்ட் ஃப்ளோரிங் அப்படின்ற போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விரிசல் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். முட்டையை வைக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கீழே அந்த பேஸ் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டான இடம், வைக்கோலோ இல்லை மணல்லையோ வச்சா தான் முட்டை வந்து ஓடு வந்து எந்த விரிசலுமே விழுகாது. அது வேணால் அது கோழிக்கு இருக்க மாதிரி தான், கோழி வாத்து எல்லாத்துக்கும் ஒரே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான். ஸோ வாத்து முட்டை என்ன, கோழி முட்டையை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். பட் இடும்போது அந்த சூட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உடையும். கோழி முட்டை எப்படி அந்த சூட்டில் உடையுதோ அதே மாதிரியே வாத்து முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சூட்டில் உடையுங்கிறது நான் மேல் ஓட்டை சொல்லலை, அது உள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஓடு, மேல் ஓட்டுக்கு உள்ள ஒரு லேயர் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா விரிசல் விட்டாலுமே கோழி முட்டையாக இருக்கட்டும் வாத்து முட்டையாக இருக்கட்டும் அதில் கரு கூடாது. இப்போ இன்னொரு இது இருக்குது பார்த்தியா, ஆல்ரெடி விட்ட ஒரு இது, அதை எடுத்து நம்ம ஃப்ளாஷ் அடித்து பார்ப்போம். அதில் என்ன மாதிரியான ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. ஸோ இது வந்து ஏற்கனவே விட்டது 2வது நாள். இது சிமெண்ட் ஃப்ளோரிங் தான் விட்டது. கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விரிசல் ஓட்டையாக இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இதில் வந்து கம்பல்சரி கரு கூடாது. நம்ம முன்னே ஃபஸ்ட்டு டார்ச் அடிச்சு பார்த்ததில் கரு கூடும், இதில் வந்து கம்பல்சரி கரு கூடாது. ஏன்னா 4-5 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விரிசல் பெருசாகவே விட்டுருக்குது. இப்போ வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ரூம்குள்ளேயே வந்து இந்த மாதிரி ஒரு சாக்கு விரிச்சு போட்டு டயரை போட்டு வைக்கோல் போட்டு செட் பண்ணி வச்சுட்டோம். ஏன்னா வெளியே வச்சா தான் இது பண்ண மாட்டேங்குது, ரூம்குள்ளே தான் டெய்லி வந்து வைக்குது. ஸோ ரூம்குள்ளே ஒரு இடத்துல இந்த மாதிரி வைக்கோல் போட்டு வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இது பண்ணிட்டோம். ஸோ வைக்கோல் போடும்போது இந்த பெட்டிங் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்குது. முட்டை வந்து எந்த டேமேஜும் ஆகாமல் நம்ம முட்டையை கலெக்ட் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ நம்ம மெயினாக வந்து மணிலா வாத்து வளர்க்குறதே வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியான முட்டை எடுத்து அதுலேருந்து குஞ்சுகள் பறித்து குஞ்சுகளை மார்க்கெட்டிங் பண்ணோம் அப்படின்றதுக்கோசரம் தான். பட் முட்டை இடும்போதே உள்ளே இருக்கக்கூடிய லேயர் விரிசல் விட்டுருச்சு, முட்டையில் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதில் கருவே பிடிக்காது. கரு பிடிக்கல அப்படின்னா நம்மளுக்கு பிஸ்னஸே பாதிக்கப்படும். ஸோ அதனால் மணிலா வாத்து நீங்கள் வாங்குனீங்க, மணிலா வாத்துன்னு கிடையாது, எந்த ஒரு ப்ரீடையுமே எந்த ஒரு வாத்துமே வாங்கி அது முட்டையிடுறதுக்கான இடவசதி வந்து கரெக்டாக பழக்கப்படுத்திக்கோங்க. ஒரு 3 நாள் 4 நாள் அங்கே இங்கேயும் முட்டையிடுறதுக்கான இடத்தை பற்றி தெளவும். ஸோ அது தெளவும் போதே வந்து பார்த்திங்கன்னா
எந்த இடத்துக்கு போகுதோ அந்த இடம் உங்களுக்கு ஓகேனா, அந்த இடத்துக்கு ஒரு பாத்திரமோ ஏதோ ஒண்ணு போட்டு நீங்க ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அந்த இடத்துலயே வந்து நீங்க முட்டைய வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாரி பழகிக்கணும். ஸோ இப்போ ஒரு சேவல் தான் ஒரு பெட்டை தான் வந்து முட்டையிட ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து இந்த 2 பெட்டையும் வந்து மிதி வாங்கிட்டு இருக்கு சேவல் கிட்ட. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த 2மே வந்து பார்த்தீங்கன்னா, முட்டை இட்டுரும் அப்படின்னு நெனைக்கிறேன். ஸோ கண்டிப்பா இந்த வாத்து முட்டைய இன்குபேட்டர்ல வைக்கலாமா அப்படின்ற இன்னொரு முக்கியமான கொஸ்டின் இருக்கு. மணிலா வாத்து வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா அடைப்படுக்கக்கூடிய ஒரு தன்மை உடையதுதாங்க. ஸோ எத்தனை முட்டை இட்டாலும் 30 நாள் அதுவே நீட்டா அடைப்படுத்து, அதுவே குஞ்சு பொரிக்குது அப்படின்னு சொல்றாங்க. நெறைய மணிலா வாத்து வளர்ப்பாளர்கள் எல்லார்ட்டையும் கேட்டப்போ, மெஷின்ல வைக்கிறத விட வாத்துலயே அந்த மணிலா வாத்து அதுவே அடைப்படுத்து குஞ்சு இறங்குனுச்சுன்னா, சூப்பரா குஞ்சு பொரிக்குது அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து நம்மளுக்கு முட்டை இட்டுட்டு இருக்கு. எல்லாத்தையுமே அந்த வாத்துலயே தான் அடை வைக்க போறோம். மெஷின்ல வச்சு ட்ரை பண்றதா கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து வாத்துலயே வச்சு பார்த்துரலாம். உங்களுக்கு பிராக்டிகலா வேணும் அப்படின்னா, ஒரு 4, 5 முட்டை எடுத்து சாம்பிளுக்கு அடுத்த கட்டம் வச்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வாத்துலயே தான் வச்சு நான் ஹேட்ச் பண்ணி சிக்ஸ் வந்து குடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கேன். அதில தான் ரிசல்ட்டும் கிடைக்குது அப்படின்ற மாரி வளர்ப்பாளர்கள் சொல்லியிருக்காங்கங்க. ஸோ நீங்களும் மணிலா வாத்து வளர்த்தீங்க அப்படின்னா, அது முட்டை இடுறதுக்கான இடவசதி பெர்ஃபெக்ட்டா பார்த்து அரேஞ்ச் பண்ணி குடுங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன ஐடியாவ குடுத்துருக்குன்னு நெனைக்கிறேன். அடுத்த கட்டம் இன்னொரு இன்ட்ரஸ்டிங்கான வீடியோவோட இன்ட்ரஸ்டிங்கான அப்டேட்டோட சந்திக்கிறேன். அன்டில் தென் பை ஃப்ரம் நவீன். நன்றி.